இருக்கிற தண்ணி அத்தனையும் வருது மூக்குல ஸ்வெட் ஆகி. எனக்கு மூக்கில் விட்டால் தும்மல் வரல, கண்ணீர் தான் வருது. இல்லை ஹாய், ஹாய். இன்றைக்கி நம்ம ஸ்னீசிங் சேலஞ்சு தான் நம்ம பண்ண போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரேஸ்மா பிரதீப் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்னீசிங் சேலஞ்சு பண்ணால் நல்லாயிருக்கும் அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னதுனால திலகா வந்து போஸ்ட் பண்ணி இந்த சேலஞ்சு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அட்டம் பிடிச்சதுனால இன்றைக்கி நம்ம இந்த சேலஞ்ச் வந்து நம்ம பண்ண போகிறோம். ரேஷ்மா பாப்பாக்காகவும், அதாவது அவங்க பாப்பாவா இல்லை அக்காவா தெரில, சிஸ்டர் அவங்களுக்காகவும், நம்மளோட சப்ஸ்கிரைபர், அப்புறம் நம்மளுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருக்காகவும். ஸ்னீசிங் அப்படின்னா தும்மல். ஸோ தும்மல் வர வைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து எடுத்து வச்சுருக்குறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள், மங்களகரமான மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட் மிளகா டிபார்ட்மெண்ட், மிளகா பச்சையாகவும் இருக்குது, வரமிளகாவும் இருக்குது. அதுக்கப்புறம் அதை பவுடராக்கி வச்ச வெறும் சில்லி பவுடர், ட்ரை சில்லி, வரமிளகாத்தூள், ட்ரை சில்லி பவுடர். அதுக்கப்புறம் முக்கியமான இது பெப்பர். இதுதான் தூக்கலாம், ஏன்னா இதை கொட்டும் போதே எங்களுக்கு தும்மல் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில இது நூல், ஏன்னா நம்ம சின்ன வயசுலாம் விளையாண்டுருப்போம். இந்த நூலை அப்படியே சுருட்டி மூக்கில் விடுவோம் தும்மல் வர வைக்கிறதுக்காக. ஆமாம். அப்புறம் அருகம்புல் தெரியுதா? இந்த அருகம்புல்லை ஜூஸ் அடித்து டெய்லி காலையில் குடித்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வச்சு நாங்கள் தும்மல் வர வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த சேலஞ்ச் வந்து நாங்கள் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாத்தையுமே ஒரு 5 செகண்ட் வந்து ஸ்மெல் பண்ணணும். ஸ்மெல் பண்ணிவிட்டு யார் வந்து அதிகமாக தும்முறாங்களோ, ஒரு தும்மலுக்கு இந்த கேனியாக இருக்குதுன்னு உங்களுக்கு டவுட் வந்திருக்கும் இல்லையா? இப்போ இதை சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் தும்முறாங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ளவங்க இந்த கேனை எடுத்து தலையில் ஒரு போடணும். இதுதான் பனிஷ்மெண்ட். இருமல் வந்தால் பிரச்சனை இல்லை, இருமல் வந்துக்கலாம், தும்மல் தான் வரக்கூடாது. அப்புறம் 2 கர்ச்சீப் வந்து எடுத்து வச்சுருக்குறோம். திலகாவுக்கு தனி கர்ச்சீப், எனக்கு வந்து தனி கர்ச்சீப். ஏன்னா தும்மல் வந்தால் ஒரு சில விஷயங்களும் கூடவே வரும், அதனால கர்ச்சீப் வச்சுருக்குறோம். மூக்கில் சளி வரும். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மஞ்சள் தூள்லேருந்து மங்களகரமாக இந்த ஒரு சேலஞ்ச் வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீ தானே ஸ்டார்ட் பண்ண போகிற? இல்லை பரவாயில்ல, நம்ம இது போட்டு பார்க்கலாம். டாஸ் போட்டுடலாமா? சரி, ஓகே, போட்டு பார்த்துலாம். சரி, காயின் இருக்கு, நம்ம டாஸ் போட்டு இந்த கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உனக்கு என்ன? எனக்கு தலை தான்ப்பா. நீதான் பூ நீதான். சரி, ஓகே, நமக்கு வந்துடுச்சு. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பக்கத்தில் வச்சுக்கோ. இதை எடுத்து நல்லா ஸ்மெல் பண்ணணும். நான் ஸ்மெல் பண்ணி முடிச்சோடனே திலகா கையில் கொடுத்துருவேன். வாய்க்குள்ளே கொட்டி சாப்பிடுவோம். எனக்கு வந்து இதில் வந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. நல்லா வந்து பார்த்துட்டேன், மூக்கில் கூட வந்துச்சு மஞ்சத்தூள் ஒட்டிடுச்சு. ஏய், பக்கத்தில் வந்து பாரு. வரல, வாசம் நல்லா வருது, சூப்பராக இருக்குது. ஆமாம், மஞ்சத்தூளில் வந்து தும்மல் வரல. ரவிக்கும் வரல, எனக்கும் வரல, அதனால் இந்த ஐட்டம் வந்து ஃபெயிலியர். இது வந்து ட்ரை சில்லி பவுடர். இதை வந்து ஆமாம், வர மிளகாய் தூள். ஓகே, வர மிளகாய் தூளில் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். வந்து பார்க்கலாம். காய வச்சு வரும் தூங்கிட்டு. என்னப்பா இதுலேயும் ஒன்றுமே வரலையேப்பா. அப்பா, கண்ட்ரோல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு. கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அப்பா, 2வது அடி தலையில் அடிக்கணும் இல்லை, ஆயிடுச்சிட்டோம், எப்படி வேணா அடிக்கலாம். அப்பா அப்பா, வரமிளகா ரொம்ப டேஞ்சர். அப்படியே மோந்து பார்த்த உடனே அப்படியே தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அடுத்து திலகா கண்டிப்பாக வரும். நம்ம எதுக்கும் முன்னாடியே எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அருமையாக இன்னும் வந்து பாரு, செம்மையாக இருக்கும் இன்னும். எனக்கு நிஜமாக ரொம்ப பிடிக்கும்பா. மிளகா பொடி வீட்டில் அரைச்சின்னு வந்து வச்ச உடனே ரொம்ப பிடிக்கும். தும்மல் வந்தால் கூட பரவாயில்ல.
அடக்கெல்லாம் கூடாது. ஏய், அடக்க தும்மல் வந்தால் தும்மிடணும், ஒரு அடி வாங்கிக்கணும். எனக்கு வருது நெடி நல்லா பக்கத்தில். இட்லி கொஞ்சம் எடுத்துன்னு வந்தால் வச்சு சாப்பிட்றலாம். இப்போ வந்து பாரு, நல்லா பக்கத்தில். மூக்கில் இழுத்துறாத, அப்புறம் மூக்கெலாம் எரிய போகுது. ஓகே, போதும் போதும், 5 செகண்ட் தான். வரலையா? வரல. ம், சீரியஸாக வரலையா? சீரியஸாக வரல. ஓகே, இந்த கேமில் வந்து திலகா வின் பண்ணிட்டா. அதாவது இந்த சேலஞ்சில் வந்து எங்களுக்கு தும்மல் வருதோ இல்லையோ, ஆனால் மூக்கில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்ச நேரத்தில். இப்போது அடுத்து வந்து நம்ம வரமிளகா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நமக்கு வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தர்லாம் இல்லை, 2 பேருமே ஒரே டைமில் ட்ரை பண்ண போகிறோம். யார் தும்முறாங்களோ எடுத்து டப்பு டப்புன்னு அடிக்க போகிறோம். சரியா? ஏன்னா வீட்டிலலாம் ரசம் வைக்கும்போது ஒரே தும்மலாக வரும். அது இப்போ வருதான்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸ்டார்ட். என்னப்பா இது? கொஞ்சம் பெருசாகவே பிச்சிடும். அப்பா, மூணாவது தும்மல் வந்துருச்சுப்பா எனக்கு. அப்பா, ரவிக்கு தான் தும்மல் வந்துகிட்டே இருக்கு. 4வது தும்மல். போங்காட்டம் ஆடுறேன். நிஜமாலுமே நான் மூக்கில் நல்லா தான் இழுக்கிறேன். அடுத்து வந்து பெப்பர். இந்த சேலஞ்சை வந்து யார் பண்ணலாம்? இந்தா நீயே பண்ணு. என்ன அப்படி பார்த்துட்டு என்கிட்டே கொடுக்குற? ஆமாம், எனக்கு தும்மல் வந்துருச்சுல, உனக்கு தும்மல் வரலல்ல. பண்ணு பண்ணு, நான் எதுக்கும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒருத்தர் மோந்து பார்க்கும்போது ஒருத்தர் இதை ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஓகே, 5 செகண்ட் ஓவர். திலகாவுக்கு பெப்பர்லையும் தும்மல் வரவில்லை. அதனால் நம்ம வந்து இந்த சேலஞ்சை வந்து எடுத்து பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஒரிஜினல் பெப்பராக நம்ம தெரிஞ்சுக்கலாம். லிப்ஸ்டிக்கே போட்டு பாரு போல ரவி. வாய் மூக்கம் அது உள்ளே போயிடுது. வரல, இந்த பெப்பரில் வரல. அதனால் பெப்பரும் இதில் வந்து தோற்று போயிடுச்சு. நெடி வருது. தும்மல் வந்தால் தும்மிடணும், அடி வாங்கிடணும். இல்லை இல்லை இல்லை, எனக்கு தும்மல் வரல தான், அந்த நெடி அப்படியே ஏறுது. எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தும்மல் வந்திருக்கு. கரெக்டு. அதனால் 1, நான் 2, திலகா 1. எனக்கு உடனே வரல, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம அருகம்புல் வச்சு நம்ம வரலையா? ஓகே, அடுத்து வந்து நம்ம அருகம்புல்லை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். பாதி பாதியாக பிரித்தாச்சு. இந்த சேலஞ்ச் எப்படி அப்படின்னா, திலகா வந்து என் மூக்கில் விட போகிறா, நான் வந்து திலகா மூக்கில் விட போகிறேன். மூக்கில் விடும்போது பார்த்து விடுமா, மூக்குள்ளே உள்ளலாம் விட்டு இது பண்ணி விட்றாத. ஓகே, நம்ம வந்து இந்த ஒரு புல்லை எடுத்து திலகாவோட மூக்கில் விட போகிறோம். எக்ஸ்பெரிமெண்ட். என்ன கிச்சலங்காட்டி விளையாடுற மாதிரியா இருக்குது? இது அந்த மூக்கிலையும் விடுவோம். வருது. வாயில் விட்றா, கிச்சு கிச்சு முட்டுற மாதிரி இருக்கும். எனக்கு கண்ணீர் தான் வருது. இன்னும் பட்ஸ் இருக்கு. அருகம்புல் உள்ளே விட்டால் அப்படியே ஒரு மாதிரி கூசுது, கண்ணீர் தான் வருது நமக்கு. அதனால்
அருகம்புல்ல விட்டுடலாம். அதுக்கப்புறம் பட்ஸை வச்சு பட்ஸை வந்து அவங்கவுங்க மூக்கில் அவங்கவுங்களே விட்டுக்கலாம். ஏன்னா பட்ஸ் வந்து ரொம்ப இது பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே குத்திக்கும் ஏதாச்சும் ஒன்று பண்ணும். அதெல்லாம் சும்மா அதனால் நம்ம வந்து நானே விடுவேன். அவங்கவுங்க மூக்கில் அவங்கவுங்க விட போகிறோம். இந்த கொஞ்சம் தொட்டு டிஃப்ரெண்ட்டாக ஜெய். அப்போ நான் இதில் தொடுவேன். ஆமாம், லைட்டாக தொட்டுக்கலாம். அப்புறம் மூக்கெல்லாம் எரிய போகுது. ஓகே, மூக்கில் விடலாம். இல்லை லைட்டாக தான் தொட்டுக்கிறேன். அது ஒரு மாதிரி கூசுற மாதிரியே தான் இருக்குது. நீ ஏன் விடு, ஏறுது. நீ ஏன் மூக்கில் விட. அப்பா அதெல்லாம் விடும்போது கண்ணு தான்ப்பா கலங்குது. அந்த காரை லைட்டாக மூக்கில் வருங்கும்போது அது உள்ளே ஏறுது மூக்கில். மண்டையில் இருக்கிற தண்ணி அத்தனையும் வருது மூக்கில் ஸ்வெட் ஆகி. அப்பா என்னத்தை அடிக்கிறது. இதெல்லாம் வந்து நல்லது தான். நம்மளோட தலையை க்ளீன் பண்ணி தலையில் உள்ள தண்ணியெல்லாம் வெளில வருது. 3 அப்போ 1 2 3 எக்ஸ்ட்ராலுமே என்னால் இருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு நான் அவ்வளோ கண்ட்ரோல்டா எத்தனை நீ பாட்ட தும்பிட்டே இருக்கிற. எத்தனை மொத்தம் இப்போ 2 இல்லை 4ன்னு நினைக்கிறேன். விடுங்க, நான் ரவுண்டா 5 டைம் 1 2 3 4 5 அப்பா 3 6 9 10 தும்மல். ஆனால் ஃபுல்லாக இருமல் தான். நான் தான் வின் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து நம்ம க்ரீன் சில்லிக்கு போயிடலாம். க்ரீன் சில்லியை எடுத்து அதை 2ஆக பிரித்து அதுக்கப்புறம் அதை மோந்து பார்க்கணும். அப்போவாச்சும் தும்மல் வருதா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? ஒன்றையே நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்றை பிரித்து என்னன்னா இதில் கையில் இருக்கும்போது நம்ம மூஞ்சி முகத்தெல்லாம் தேய்ச்சிடக்கூடாது. தேய்ச்சிட்டா அதுக்கப்புறம் எரிய ஆரம்பிச்சிடும். எனக்கு இப்போவே எரியுது எல்லாம். ஓகே, ஏன்னா க்ரீன் சில்லி வந்து நிறைய தும்மல் வரும். தெரியுது. இது வந்து கொஞ்சம் எரிய தான் ஆரம்பிக்குது. இல்லை, இதில் 2 பேருமே வின்னர். இது க்ரீன் சில்லி தான் தோத்துருச்சு இதில். அடுத்து வந்து நம்ம நூலுக்கு போயிடலாம். ஏன்னா இதில் வந்து நூல் வந்து ஒரே ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா அதை வந்து லைட்டாக நுனியில் பிரித்து விட்டுப்போம். பிரித்து விட்டால் தான் கரெக்டாக தும்மலுக்கு வசதியாக இருக்கும். விடுங்க விடுங்க விடுங்க. பூசுது. இதில் என்னென்னா நம்ம மிளகா வேறு கையில் தொட்டிருக்கோம். அப்புறம் ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் இடது கையில் பண்ணேன். அப்பா கூசுது. நாங்கள் இப்போது ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் தான் அதிகமாக தும்மி இந்த சேலஞ்சில் நான் வந்து தோத்துட்டேன். திலகாவுக்கு வந்து ஒரே ஒரு தும்மல் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். திலகா தான் இந்த சேலஞ்சோட வின்னர். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் என்னை வந்து ரொம்ப சிவியராக தும்மல் வர வச்சது வந்து இந்த பட்ஸை எடுத்து தேவையில்லாமல் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ட்ரை சில்லி பவுடரில் எடுத்து அதை மூக்கில் வச்சிட்டேன். அப்போ தான் எனக்கு கண்டினியூவாக 7-8 தும்மல் ஒரே டைமில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வராது பார்த்தோன்னா மஞ்சள் தூளில் வரல, பெப்பர் தூளில் வரல, அப்புறம் க்ரீன் சில்லியில் வரல, ஸோ அப்புறம் நூல் த்ரெட்டில் வரல, அப்புறம் இந்த அருகம்புல் இதுலேயும் வரல. நமக்கு வந்து தும்மல் வந்து கொஞ்சம் நிறையா வந்துச்சு. நீங்களும் இந்த சேலஞ்சை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவாரஸ்யமாக ஃபன்னாக இருக்கும். ஏன்னா தும்முறது வந்து அவ்வளோ ஒரு என்ஜாயாக இருக்கும். நான் தான் வின்னர். எனக்கு எப்பயுமே நம்ம வீட்டில் மீன் வறுத்தாவோ ஒரு எது வறுத்தாலோ எனக்கு வந்து ரொம்ப தும்மல் வரும். ஏன் ஒன்றுமே இல்லை, ஒரு வரமிளகா போட்டு தாளிச்சா கூட எங்கள் அம்மா என்னை வெளியே போன்னுவாங்க. நானும் எக்ஸ்ட்ராஸும் போட்டும் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி எதுவுமே எனக்கு வரல. நான் தான் வின்னர்.
ஒருவேளை நான் வின் பண்ணுன்றதுக்காக எனக்கு வர விடலை போல. ஓகே பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் தான் வின்னர்.